Hey guys, welcome back to AGKG Channel. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா சிக்கன் கட்லெட் எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம். நான் அதுக்கு இன்றைக்கி 3 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். அதை பாதி பாதியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். தோலோடு கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை நான் ஒரு குக்கரில் போட்டு வேக வைக்க போகிறேன். 4 to 5 விசில் வச்சு வேக வச்சுக்கோங்க. உருளைக்கிழங்கோட ஈக்குவல் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சால்ட் சேர்த்துக்கிறேன். உருளைக்கிழங்கு நல்லா வெந்து வரணும், அப்போ தான் நம்மளுக்கு ஸ்மாஷ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். 5 பல் பூண்டு சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்தளவுக்கு அரைஞ்சால் போதும். நான் இன்றைக்கி 100 கிராம் சிக்கன் எடுத்துருக்கேன். இதையும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். போன்லெஸ் சிக்கன். பாருங்கள், நான் சிக்கனை நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். நல்லா சாஃப்டாக அரைச்சி எடுத்துருக்கேன் பாருங்கள். இப்போ நம்ம ஒரு கடாயில் 5 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் 3 பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்து வதக்கிக்கலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கு. கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டோட ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு சால்ட் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சால்ட் நம்ம ஏற்கனவே உருளைக்கிழங்குல வேறு போட்டிருக்கோம், அதனால் இங்கே மீடியமாகவே சேர்த்துக்கோங்க. அப்புறம் ரொம்ப சால்ட் அதிகமாகிடும். தேவையான அளவு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. தண்ணிலாம் சேர்க்காமல் வதக்கிக்கோங்க. இது எல்லாமே நல்லா எண்ணெயிலே குக் ஆகணும். பாருங்கள், மசாலாலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வருது. இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருக்க உருளைக்கிழங்கை ஸ்மாஷ் பண்ணி சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கை நல்லா மசாலா கூட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நான் உருளைக்கிழங்கை நல்லா மசாலா கூட மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கனையும் நல்லா மசாலா கூட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சிக்கன் நல்லா குக் ஆகணும்.
பாருங்கள் சிக்கன் நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ நம்ம கொத்தமல்லி சேர்த்து வதக்கி நிறுத்திடலாம். ஒரு பவுலில் 2 முட்டை சேர்த்துக்கிறேன். ஒரு பிஞ்ச் சால்ட் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லோவும் ஒயிட்டும் நல்லா மிக்ஸ் ஆகணும். பாருங்கள், நான் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். நான் ஒரு 5 பிரெட் நல்லா அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலாவை நல்லா பால் சைஸ் பண்ணிக்கலாம். பால் சைஸ் பண்ணிவிட்டு அதை தட்டிக்கோங்க. இப்போ நம்ம பண்ணி வச்சுருக்க கட்லெட்டை முட்டை கூட டிப் பண்ணி எடுத்துக்கலாம். முட்டையில் டிப் பண்ணிவிட்டு ப்ரெட்டில் டிப் பண்ணிக்கலாம். ப்ரெட்டை நல்லா கட்லெட் மேலே அப்ளை பண்ணிவிடுங்க. பாருங்கள், நல்லா டிப் பண்ணியாச்சு. ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம பண்ணி வச்சுருக்க கட்லெட் அதில் சேர்த்துக்கலாம். நம்ம வதக்கும் போதே சிக்கன் நல்லா 10 மினிட்ஸ் குக் ஆகணும். நாங்கள் சொல்ல மறந்துட்டேன். இப்போ கட்லெட் நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நல்லா குக் ஆகணும் எண்ணெயிலேயே. பாருங்கள், ஒரு சைடு நல்லா குக் ஆயிடுச்சு. கட்லெட் எப்பயுமே ஒரு சைடு நல்லா குக் ஆனதுக்கப்புறம் இன்னொரு சைடு திருப்பி விட்டுக்கோங்க, இல்லைன்னா உடஞ்சிரும். பாருங்கள், இந்த சைடு நல்லா குக் ஆகியிருக்கு. பாருங்கள், நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வெளில எடுத்துடலாம். இதே மாதிரி நான் எல்லா கட்லெட்டையும் செய்ய போகிறேன். கட்லெட் பசங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். வீட்டிலே ஹெல்த்தியாக டேஸ்டியாக செஞ்சு தாங்க. இந்த மாதிரி ஒரு டிஷ்யூவில் வச்சுக்கோங்க, அப்போ தான் எண்ணெய்லாம் நல்லா அப்சர்வ் ஆகும். இப்போ நம்ம சாப்பிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். AGKG சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பை கைஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் our வீடியோ.